ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் பஞ்சாபியன் சோலே எப்படி செய்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நார்த்தில் சோலே சாவல் அப்படின்றது ஒரு ஃபேமஸான டிஷ். ஒன்றும் இல்லை, சாதத்துக்கு கூட சோலே கொடுப்பாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ப்ரோட்டீன் ரிச் பஞ்சாபியன் சோலே நம்ம சோலே மசாலா வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி ஹெல்த்தியான முறையில் செய்ய போகிறோம். இந்த பஞ்சாபியன் சோலே ரெசிபிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். 3 பெரிய வெங்காயம் ரொம்ப ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கணும். ஆல்மோஸ்ட் அது பாதி அரைப்பட்ட மாதிரி இருக்கணும். தக்காளி 3 தக்காளி அரைச்சி அதோட விழுதை எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை கொண்ட கடலை 7 மணி நேரம் ஊற வச்சது. காஷ்மீரி ரெட் சில்லி 5, டீ பேக் 2, தனியா விதைகள் 2 ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன், கருப்பு ஏலக்காய் 1, ஏலக்காய் 2, பட்டை 2 துண்டு, ஜீரகம் 2 ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், பிரிஞ்சி இலை 2, மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா அரை ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன், எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. ஒரு குக்கர் எடுத்து அதில் 7 மணி நேரம் ஊற வச்ச வெள்ளை கொண்ட கடலையை நான் சேர்த்துக்கிறேன். நல்ல கொண்டக்கடலையை கழுவிட்டு ஊற வைங்க. ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதையும் கூட சேர்த்துக்கோங்க. அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ கொண்டக்கடலை நல்லா வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ 2 டீ பேக் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட டீ பேக் இல்லை அப்படின்னா வெள்ளை துணியில் டீ பவுடர் ஆட் பண்ணி அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக இந்த கொண்டக்கடலை வேகிறதுக்கு சேர்த்துக்கலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணி 7 விசில் விடலாம் மீடியம் ஃப்ளேமில். சோலே மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கருப்பு ஏலக்காய் 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன். 2 துண்டு பட்டை, 1/2 ஸ்பூன் சோம்பு, முழு தனியா 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே லோ ஃப்ளேமில் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா ரோஸ்ட் ஆக விட்டு 5 காஷ்மீரி ரெட் சில்லிஸ் சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் லோவாகவே வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா கரிஞ்சிரும், டேஸ்ட் கசப்பு எடுத்துரும். ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஹோம்மேட் சோலே மசாலா ரெடி ஆகிடுச்சு. கடையில் கிடைக்கக்கூடிய மசாலாவோட கலரில் அதே அளவு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். பேன் ஹீட்டாக விட்டு 3 டேபிள் ஸ்பூன் மஸ்டர்ட் ஆயில் சேர்த்துக்கிறேன். மஸ்டர்ட் ஆயில் யூஸ் பண்ணி சோலே பண்ணுங்கள். கடையில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் உங்களுக்கு கிடைக்கும். ஆயில் நல்லா ஹீட்டாக விட்டு ஜீரா சேர்த்துக்கிறேன். ஜீரா நல்லா பொரிய விட்டு 2 பிரிஞ்சி இலை, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்க விட்டு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். உடனே அடுத்த இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணாதீங்க. நல்லா வதங்குறதுக்கு டைம் கொடுங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்க விட்டு 3 தக்காளி அரைச்சி வச்ச விழுதை நான் சேர்த்துக்கிறேன். அரைச்ச தக்காளி விழுது சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மூடி போட்டு லோ ஃப்ளேமில் அந்த தக்காளி விழுதை 5 நிமிஷம் நல்லா குக் பண்ண விடுங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இனி பவுடர் மசாலாலாம் நம்ம சேர்க்க ஆரம்பிக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே காஷ்மீரி மிளகாய் சேர்த்து வறுத்து நம்ம பவுடர் பண்ணியிருக்கோம். ஸோ காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பவுடர் மசாலா சேர்க்க விட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
மசாலாவில் உள்ள பச்சை வாடை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு குக் பண்ணலாம். 7 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மசாலாவில் உள்ள பச்சை வாடெல்லாம் ஓரளவுக்கு நல்லா போயிடுச்சு. தக்காளி எல்லாமே நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சோளே மசாலா சேர்க்கலாம். கடையில் உள்ள அதே மசாலா கலர்லேயே வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ நல்ல ஃபைன் பவுடராக முடியுமோ அவ்வளோ அளவுக்கு நல்ல ஃபைனாக பவுடர் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்க்கலாம். உங்களுக்கு வந்து எவ்வளோ குவான்டிட்டி நீங்கள் சோளே எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், இல்லை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி பவுடர் பண்ணி நீங்கள் ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கலர் அண்ட் ஸ்மெல் போகாது. இந்த மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சோளே மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சே குக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மசாலாவுடைய வாடை எல்லாமே பச்சை வாடை எல்லாமே போய் உங்களுக்கு அந்த தீஞ்ச டேஸ்ட்டோ ஸ்மெல்லோ எதுவுமே வராது. நல்லா ஆயில் பிரிஞ்சு வரணும். அதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நம்ம குக் பண்ணலாம். பவுடர் மசாலாவில் உள்ள பச்சை வாசனை எல்லாம் போய் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா குக்காக விட்டு ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருந்த வெள்ளை கொண்டக்கடலையை நம்ம சேர்த்துக்கிறோம். வெள்ளை கொண்டக்கடலை நல்லா சாஃப்டாக ஸ்மாஷியாக நல்லா வெந்திருக்கணும். அது நல்லா வெந்திருந்தால் மட்டும்தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அமுக்கி பார்த்தாலே நல்லா வெந்திருக்கணும். ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்சுருந்தா அதே தண்ணி கூடயே நம்ம சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியில் வந்து டீ பவுடரோட கலர் எசன்ஸ் எல்லாமே நல்லா இறங்கியிருக்கும். இப்போ இந்த சோளே மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம நல்லா வறுத்து பவுட்ரு பண்ணி ஆட் பண்ண சோளே மசாலா தான் இந்த டிஷ்ஷோட ஹைலைட்டே. நல்ல ஸ்மெல் அண்ட் ஃப்ளேவர் ரொம்ப நல்லா வருது. சோளையோட கன்சிஸ்டன்சிக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நம்ம மூடி வச்சு குக் பண்ணலாம். ஒரு 10 to 15 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணலாம். ஒரு 10 மினிட்ஸ் சோளே நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஃபஸ்ட்டே சேர்க்கக்கூடாது. நல்லா கொதி வர விட்டு சேர்த்து கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சோளே நல்லா ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஸ்விட்ச் ஆஃப் பண்ண விட்டு ஒரு 1/2 ஸ்பூன் பட்டர் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டெப் ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த சோளையில் உள்ள ஹீட்லேயே பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடும். நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்மளோட சூப்பர் யம்மியான பஞ்சாபியன் சோளே ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த பஞ்சாபியன் சோளே ரெசிபி பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்ற ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.